இன்றைக்கி வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். என்னென்னா வாழைக்காய் வடை. அதுக்கு வந்து 4 வாழைக்காய் எடுத்திருக்கேன். வாழைக்காய் தோல் சீவி இந்த மாதிரி நல்லா சொரவி எடுத்து வச்சுக்கோங்க. சொரவி எடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்படின்னாத்துக்கு நல்லா கலக்கி போடுறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். அது கூட வந்து நம்ம பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை போட்டிருக்கோம். இது கூட வந்து நம்ம என்னென்ன மாவுன்னு பார்க்கலாம். அது வந்து என்னென்னா கடல மாவு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன், அப்புறம் வந்து மைதா மாவு 2.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மிளகாப்பொடி 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு. இப்போ எல்லாம் சேர்த்து வந்து நம்ம கலக்கிட்டு மறுக்கா பத்துலின்னு நம்மளுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். வந்து நம்ம இதை போட்டுக்கலாம். வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா கலக்கி வச்சுக்கலாம். கலக்கியாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. வந்து லேசாக போட்டு பார்த்திங்கன்னா தெரியும் எண்ணெய் காஞ்சிச்சு இல்லையான்னு. இப்படி போட்டோன்னு நல்லா மேலே வரணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம போடலாம். இப்போ வந்து நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்பூன்ஸில் எடுத்துக்கோங்க. சின்ன பால் சைஸில் மட்டும் இருந்தால் போதும். இது வந்து இது நம்ம போட்டதையும் எண்ணெயில் ஒட்டி சேர்ந்துருக்கும். ஸோ அதனால் நம்ம இப்படி பிரித்து விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு அளவுக்கு ஹேஷ் ப்ரௌன் கலரில் ஆனதும் ஒரு அளவுக்கு ப்ரௌன் கலரில் ஆனதும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இது பிரித்து விட்டுக்கோங்க. நல்லா வேகுது பாருங்கள். எப்படி நல்லா வெந்துருச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுனா, இப்போ வந்து அது வேகிறதுனால பபிள்ஸ் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா வெந்துருச்சுன்னா மேலே பபிள்ஸ் வர்றது நின்றும். பாருங்கள், நான் காட்டுறேன். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. பார்த்தீங்கன்னா பபிள்ஸ் நின்றுச்சு அப்படின்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சுவையான வாழைக்காய் பக்கோடா ரெடி. பக்கோடான்னு சொல்லலாம், இல்லை வாழைக்காய் வடைனாலும் சொல்லலாம். நம்ம ஈஸியான வாழைக்காய் வடை ரெடி. வந்து நம்ம இதை டேஸ்ட் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு. பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம குக்கிங் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. தேங்க்யூ.